உனக்கு ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. நீ தான் அந்த ஷோரூமோட ஹெட். ஒரு முக்கியமான பிரசன்டேஷன். நீ சீரியஸா ஸ்டேஜ்ல ஏதோ பேசிட்டு இருக்க. எல்லாரும் உன்னையே தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு ஒரு போன் கால் வந்துச்சு. அம்மா பேசினாங்க. உன் வைஃபுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. இப்பதான்டா, சீக்கிரமா கிளம்பி ஹாஸ்பிடலுக்கு வா. சரி, நான் வரேன். நான் உடனே வரேன். வைமா. நீ எங்க எல்லார்கிட்டயும் எக்ஸ்கியூஸ் கேட்டு அவசர அவசரமா ஓடுன. உன் வைஃபையும் குழந்தையும் உனக்கு உடனே பாக்கணும்னு தோணுச்சு. அவங்க எப்படி இருக்காங்கன்னு உனக்கு ஒரே டென்ஷனா இருந்துச்சு. நீ ரொம்ப பதட்டப்பட்டு பார்க்கிங்ல இருந்து கார் எடுத்துட்டு வேகமா போன. ஃபுல் டென்ஷன்ல வண்டி ஓடிட்டு இருக்க. டிராபிக் எல்லாம் தாண்டி ஒரு வழியா ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்த. லிப்ட்ல ஏறக்கு பொறுமை இல்லாம 3rd floor வரைக்கும் நீ ஸ்டெப்ஸ்லயே ஏறி போயிட்ட. காரிடோர்ல ரூம் நம்பரை தேடிட்டே போன. ஃபுல் டென்ஷன்ல கதவை திறந்து பார்த்தா உன் வைஃப் குழந்தையோடு உட்கார்ந்துருக்காங்க. இப்ப சொல்லு, நீ யார பார்த்த?